ஐயோ நம்ம எப்போ வெளியே போயிட்டு வந்தாலும் இவன் வீட்டுக்குள்ளே வந்துடுறானே, எப்படித்தான் கண்டுபிடிக்கிறானோ. டேய் என்னடா பண்ணுறா, அவன் என் பொண்டாட்டிடா. பூனை வந்த உடனே என்ன கழட்டி விட்டுட்டேன், இதை மட்டும் உழுந்து உழுந்து கவனிக்கிறான், நம்மளை கவனிக்க மாட்டேங்கிறானே. பார்த்து குடுறா, பால் உழுவுதில்ல, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், நாக்கோட. என்னையா அது? அளக்குற டேப்புடா. சரி அதை வச்சு என்ன பண்ண போற? அளக்க போற. எதுக்கியா? உரத்தைக்கு போறியா? இல்லை. அடே என்னடா 5 இன்ச்சு இருக்கு. ஐயோ எல்லாரும் பார்க்குறாங்க, கண்ணு வச்சிட போகிறாங்கயா. ஏடியா டேப்பை. பணத்தை எப்போ கொடுப்பேன்? பணம் இருக்கும்போது கொடுப்பேன். பணம் எப்போ இருக்கும்? கொடுக்கும்போது இருக்கும். இவங்கிட்ட தெரியாதனமா 50 ரூபா கடன் வாங்கிட்டேன். காலையில் 5:30 மணிக்கெல்லாம் வந்து நிற்கிது பாரு மூதேவி. என்னடா இது தலகிய தொங்குது? ஓ இதுதான் எடிசன் கண்டுபிடிச்ச பல்பா? இம்மாம்பு ரைட்டா எரியுது. இதுக்குள்ள சீமெண்ணெய் ஊத்துறாங்களா பெட்ரோல் ஊத்துறாங்களா? இதை எடுத்து கழட்டி பார்க்கலான்னா எட்ட மாட்டேங்குதே.